Hello guys, welcome back to the channel Tamil Village Birds. நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளாக நம்மளுக்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணிக்கலாம், லைட்டன் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களால் ரிசல்ட்டை வந்து கண் கூட பார்க்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபாஸ்ட் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கற்றாழை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ கற்றாழை பார்த்திங்கன்னா ஆன்டி ஏஜிங் வந்து ஏஜிங் ப்ராப்பர்ட்டியை வந்து தடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற கற்றாழை அப்படின்னா ரொம்பவே வந்து பெஸ்ட்டு. உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா கடைகளில் ஷாப்பில் இருக்கிற ரெடிமேட் கற்றாழையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வீட்டில் இருக்கிறது இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு கற்றாழையை எடுத்து அதில் சைடில் இருக்கிற அந்த முள் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த க்ரீன் கலர் இருக்கிற அந்த ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து அந்த ஜெல்லை எடுத்துகிட்டு அதை வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். எதுக்காக வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஒரு எல்லோயிஷ் க்ரீனில் இருக்கிற அந்த ஒரு ஜெல் மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் வந்து இச்சிங் அரிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இதை வந்து வாஷ் பண்ணுறதால அதுக்குள்ளே இருக்கிற அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் போயிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதோடய பெனிஃபிட்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். பிகாஸ் நம்ம அது உள்ளே இருக்கிற ஜெல்லை தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் வந்து இப்போ அந்த கற்றாழையை எடுத்துகிட்டேன். நீங்கள் அது உள்ளே கீறி பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஜெல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து நான் ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கிட்டேன் 1 ஸ்பூனு. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுகரும் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ ரைஸ் ஃப்ளார் அண்ட் சுகர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பிங்காக நம்மளுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் நான் வந்து எடுத்திருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க, நார்மல் மஞ்சள் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். ஸோ கஸ்தூரி மஞ்சள்லேயும் பார்த்திங்கன்னா ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து அதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் இல்லாதவங்க நார்மல் வாட்டரே வந்து நம்ம யூஸ் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து இதில் வந்து கரைஞ்சிடும். நீங்கள் அதனால் வந்து சுகர் மட்டும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஆட் பண்ணது வந்து உடனே பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பிங் எஃபெக்ட் இருந்துச்சு. ஸோ நான் செகண்ட் டைம் எடுத்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து சுகரும் கரைஞ்சிடுச்சு. ஸோ நீங்கள் சுகர் வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பட் அந்த ரைஸ் ஃப்ளார் பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பு மாதிரி கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ஆலிவேரியாவில் பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்னதாக கோடு வந்து போட்டுக்க போகிறோம். ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஜெல் எல்லாமே நம்மளுக்கு வெளியே வரும். ஸோ அந்த ஜெல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மொத்த ஜெல்லும் வெளில வர மாதிரி நீங்கள் அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக ஒரு கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து இந்த ஆலிவேராவை வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம யூஸ் பண்ணி வச்சுருக்க க்ரீமில் அப்ளை பண்ணி நம்மளுடைய ஃபேஸில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் ஆலிவேராவுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ ஸ்க்ரப்பாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக்காகவும் வந்து நம்ம இது யூஸ் பண்ணுறது. ஸோ 2 in 1 வந்து நம்மளுக்கு யூஸ் ஆக போகுது. இது வந்து இந்த ஆலிவேரா வச்சு ஒரு 5 minutesக்கு வந்து நம்மளுடைய ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அந்த ஆலிவேராவில் இருக்கிற எல்லா ஜெல்லும் வந்து எல்லா எசன்ஸும் நம்மளுடைய ஃபேஸில் வந்து ஃபுல்லாக அப்ளை இறங்குற மாதிரி நம்ம வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை ஸ்க்ரப் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு 30 minutesக்கு நம்மளுடைய ஃபேஸில் வந்து இதை நல்லா அப்படியே வச்சுருக்கணும். இடையில பார்த்திங்கன்னா ஒரு 5 minutes ஒன்ஸ் வந்து நீங்கள் ரோஸ் வாட்டரோ இல்லை வாட்டரோ வச்சு காஞ்சிட்ருக்கும். ஸோ ட்ரை ஆனது மேலே ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கணும். ஸோ அப்வர்ட் போர்ஷனில் அதாவது மேல் நோக்கி வந்து நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய ஸ்கின்னில் வந்து நம்மளுடைய ஃபோர்ஸில் இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி புதுசான ஸ்கின்ஸ் வந்து உருவாக்குறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா மேல் நோக்கி அதாவது அப்வர்ட் டைரக்ஷனில் நல்லா மசாஜ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 30 minutesக்கும் 5 minutes ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ 30 minutes கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஒரு ஃபேஸ் வாஷோ இல்லை எந்த ஒரு சோப்போ போடாமல்
வெறும் கோல்டு வாட்டரில் கூலிங் வாட்டரில் வந்து நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே உங்களால் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக ஷைனிங்காக இருக்கிறத உங்களால் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ நான் வந்து என்னுடைய ஹேண்டில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய ஹேண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ சாஃப்டாக இருக்குது. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிளாக் பேச்சஸ் மாதிரி இருக்குது. பட் நான் அப்ளை பண்ணது இடத்துல பார்த்திங்கன்னா க்ளோ இருக்குது. ப்ளஸ் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டனான ஃபீலிங்கும் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸில் யூஸ் பண்ணுங்கள். இதை பார்த்திங்கன்னா வீக்லி வந்து ஒரு 3 days வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம்லேருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல எஃபெக்ட் வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து உங்களால் கண்கூட பார்க்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய ரிசல்ட்டை கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.